ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் ஆல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு கட்லட் டிக்கின்னு சொல்கிற இந்த இதை எப்படி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவல் வச்சு செய்ய போகிறோம். அவல் வந்து நல்லா தயிரில் ஊற வச்சு நல்லா ஒரு டேங்கி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கட்லட். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தா நீங்கள் சொல்லுவீங்க இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் அவல் பார்த்திங்கன்னா நல்லா அலசிட்டு தயிரில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் போட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அளவாக ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி இந்த பவுல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி வேக வச்சு தான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி வச்சுருக்கேன். பச்சை மிளகா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு போட்டிருக்கேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இப்போ மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா இது 3யும் சேர்த்து கோரஸாக அரைச்சி எடுத்துடலாம். அப்புறம் இந்த பச்சை பட்டாணியுமே சேர்த்து போட்டுக்கலாங்க. இது எப்படி கோரஸாக அரைக்கலாங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க நீங்களுமே. உங்களுக்கு பச்சை மிளகா ரொம்ப தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு ரொம்ப காரமே இல்லாதனால நான் இந்த மாதிரி கோரஸாக அரைச்சிக்கிறேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகாவை நறுக்கி கூட போட்டுக்கலாம். இதில் போட்டு அரைக்கணுங்கிற அவசியம் இருக்காது. இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இந்த நேரத்தில் நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அதையும் சேர்த்தாச்சு, மிக்ஸியில் அரைச்சிடலாம். பவுலில் நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். இதை நல்லா மசிச்சுக்கலாம். இது மசிக்கிறப்பே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தயிரில் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த அவளுமே சேர்த்து மசிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தயிரில் ஊறின அவள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. பார்த்தீங்கன்னா நான் நல்லாவே மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்து நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக வருங்க. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பச்சை மிளகா அரைச்சது எல்லாமே போட்டிருக்கீங்க. அதனால் ரொம்ப காரசாரமாகவும் இருக்கும். அது மாதிரி ஒரு டேங்கி டேஸ்ட்டோடவும் இருக்கும் தயிர் சேர்த்துருக்கனால. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். டிக்கி மாதிரி இப்போ தட்டி தட்டி போட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. நான் குட்டி குட்டியாக வடை மாதிரி தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே நல்லாயிருக்கு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள அப்படியே ஒரு க்ரீன் கலர்லேயும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லாவே கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்ச உடனே காலி ஆயிடும் இது அவ்வளோவுமே. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனலில் பண்ண ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. பை பாய்.